ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான உங்களுக்கு ஒரிஜினல் செட்டிநாடு காட்டன் சாரீஸ் பார்க்குறீங்க. சாரீ வந்து கவுண்ட்ஸ் வந்து 80 கவுண்ட்ஸ் வரும். டபுள் சைடுமே இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸ், ரன்னிங் ப்ளவுஸோடு வருது. அதனால் உங்களுக்கு வந்து நாங்கள் கலம்காரி ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்பட்ட சாரீ அண்ட் ப்ளவுஸ் வாங்கிக்கலாம், இல்லை சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் 750 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டுமே. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணுன்னா ஹேண்ட் பிரிண்ட் ப்ளவுஸும் இருக்குது, நார்மல் கலம்காரியும் இருக்குது. ஹேண்ட் பிரிண்ட்டு 120, நார்மல் வந்து உங்களுக்கு 100 rupees. 1 மீட்டர் மெஷர்மெண்ட் இருக்கும். சாரீ வந்து 5.5 மீட்டர் இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஃபோன்பே, ஜிபே, நெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா உங்கள் சாரீ புக் ஆகிட்டு 2-3 ஒர்க்கிங் டேஸில் தமிழ்நாடு டெலிவரி ஆகும். அதர் ஸ்டேட்னா 4 to 5 ஒர்க்கிங் டேஸ் ஆகும். தமிழ்நாடுக்கு ஷிப்பிங் சார்ஜ் 50 rupees, அதர் ஸ்டேட்னா 80 rupees வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேக் கேர், பை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் சப்போர்ட்.